பிரச்சனை இல்லை. இங்க எல்லாருக்கும் எல்லா நாளும் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கு. அந்த பிரச்சனை பெருசா இருக்கலாம், இல்ல சிறுசா இருக்கலாம். அந்த பிரச்சனையை நம்ம வெளியில சொல்லாம மனசுக்குள்ளேயே வச்சு புலம்பி அழுதுகிட்டு இருக்கிறோம். யாராவது வந்து உங்ககிட்ட நீ எப்படி இருக்கன்னு கேட்டா நம்ம சிரிச்சுக்கிட்டே நல்லா தான் இருக்கோம்னு சொல்லுவோம். ஆனா உண்மையிலேயே நம்ம சந்தோஷமா இல்லை, உண்மையில நம்ம வலி வேதனை சந்திச்சுட்டு இருக்கோங்கிறது அவங்களுக்கு தெரிய போறதும் இல்லை, நம்ம சொல்ல போறதும் இல்லை. ஏன்னா நம்ம நினைக்கிறோம் நம்மளோட வீக்னஸை வெளியில சொல்லாதது தான் உண்மையான ஸ்ட்ரென்த் அப்படின்னு. அப்படி கிடையவே செய்யாது. நீ உன்னோட வீக்னஸை விட உன்னோட திறமையும் உன்னோட முயற்சி தான் பெருசுன்னு எனக்கு வெளியில காட்டுறியோ அதுதான் உனக்கான உண்மையான ஸ்ட்ரென்த். ஸோ இன்னைக்கு நீ பயந்து குழம்பி போய் இருக்கிற இந்த ஒரு பாயிண்ட்ல 2 ஆப்ஷன் இருக்கு. ஒன்று நீ இறங்கி போராடலாம், இல்லை நீ பயந்து